வணக்கம் நண்பர்களே, நான் உங்க பட்டதாரி விவசாயி. என்னடா இது பெல்ட் நாபு சுவிட்ச் எல்லாம் இருக்குது அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா நண்பர்களே, பாத்தீங்கன்னா நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் பாத்தீங்கன்னா ரொம்ப சுவிட்ச் எல்லாம் வீக்கா போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெல்ட் எல்லாம் இது போய் பிஞ்சு போச்சு. அப்ப அதையெல்லாம் மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நானே மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா பேட்டரி நம்ம கழட்டிக்கணும். பேட்டரி கழட்டினா சுவிட்ச் தானே கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சுவிட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆச்சு. அதாவது பழைய சுவிட்சை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புது சுவிட்ச் மாட்டின பின்னாடி அப்புறம் கடைசியில நம்ம பேட்டரி இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்சர்ட் பண்ணதுனே பாத்தீங்கன்னா அப்புறம் சரி இப்போ நம்ம மேலையில முடிஞ்சு நீ வந்து நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து அழுக்கா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சோப் பவுடர் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுனே ஒவ்வொரு நாபுகளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாபு, அந்த ஓஸு, டியூபு, அப்புறம் ஹேண்டில் கிரிப்பு, இது அந்த ஹேண்டில் எல்லாத்தையுமே மாட்டி முடிச்சாச்சு. மாட்டி முடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக ஒர்க் ஆச்சு. இதெல்லாம் மாட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் லிங்க் பண்ணிக்கிறேன் பாருங்க. நன்றி, வணக்கம்.